அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம். இன்று நாம் வந்து யானைகளுடன் இசைந்து வாழ்தல், யானை பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி பற்றி நம்முடன் முனைவர் பிரவீன்குமார் ஜாயின் பண்ணியிருக்கார் பேசுறதுக்கு. அவரை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவர் நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஸ்மால் மேமல்ஸ், சிறு பாலூட்டிகளை பற்றி நம்ம தென்னிந்தியாவில் நிறைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார். மெயினாக ஈஸ்டர்ன் காட்ஸ் ஃபுல்லாக சவுத் வரைக்குமே அவர் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சயின்டிஃபிக் பேப்பர்ஸ் நிறைய பண்ணியிருக்கார். ரொம்ப டேலண்டட் பர்சன். அவர் இன்னைக்கு இந்த யானை பாதுகாப்பு பற்றி நம்ம கூட அவர் கருத்துக்களையே அவர் டிஸ்கஸ் பண்ண போகிறார். எப்படி அது கூட நம்ம சேர்ந்து இந்த இஷ்யூஸ் கான்ஃப்ளிக்டை அவாய்ட் பண்ணிட்டு எப்படி யானை கூட நம்ம சேர்ந்து வாழுங்கிற டீட்டெயிலை பற்றி இன்னைக்கு பிரவீன்குமார் நம்ம கூட ஷேர் பண்ண போகிறாரு. எல்லாரும் மியூட் பண்ணிக்கங்க. ஏதாவது மெசேஜ்னா கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லை கடைசியாக நம்ம டிஸ்கஷன்ஸில் பேசிக்குவோம். ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் கட் ஆயிரும். மறுபடியும் அதே ஐடியை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். தேங்க்யூ. பிரவீன், நீங்க கன்டினியூ பண்ணலாம். பிரவீன், தேங்க்யூ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சேலம் நேச்சர் ஹிஸ்டரி சொசைட்டி இல்லை சேலம் நேச்சர் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய சேலம் இயற்கை கழகத்திலிருந்து உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி. இந்த இணைய வழி சந்திப்புங்கிறது நம்ம இன்றைக்கு அடுத்த 1 மணி நேரத்துக்கு யானைகளை பற்றி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிற போறோம். யானைகளை பற்றி தகவல் மட்டும் தெரிஞ்சுக்க போறது இல்லை, யானை எப்படி பாதுகாக்கிறது, மனித யானை மோதலை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு சில யுக்திகளை எப்படி சிறப்பா கையாளுறது அப்படின்னு சொல்லிட்டு மிக சாதாரண அறிவியல் பூர்வமான தகவல்களை உங்களோட சொல்ல வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த சேலம் இயற்கை கழகத்துக்கு என்னோட நன்றி. சேலம் இயற்கை கழகத்தை பற்றி ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். இவங்க வந்து நிறைய செயல்கள் செய்யறாங்க. வனவிலங்கு பாதுகாப்புகளுக்கு மற்றும் காடுகள் பாதுகாப்பதற்கு மற்றும் மனிதன் இயற்கையோட இணைந்து வாழ்வதற்கு நிறைய செயல்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா இந்த சேர்வராயன் மலையில வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு நிறைய ஆய்வு பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வனத்துறையோட இணைந்து பல்வேறு கணக்கெடுப்புகளும் ஈடுபட்டு இருக்காங்க. மற்றும் தமிழ் மொழியில நிறைய களக்கையேடுகள், சின்ன சின்ன புத்தகங்கள், துண்டு பிரசுரங்கள் இதெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. இதன் மூலமா மக்களுக்கு விழிப்புணர்வு எடுத்துட்டு போறாங்க. ஸோ அவங்க இன்னும் நிறைய செய்யணும்னு வாழ்த்துறேன். இந்த நேரத்துல நம்ம அடுத்த ஸ்லைடுக்கு போகலாம். இந்த நிகழ்ச்சியோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிய யானைகள் இருக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான மற்றும் தலையாய பிரச்சனை பற்றி பார்க்க போறோம். அந்த பிரச்சனைகளை எப்படி புதுமையான வழிகளில் நம்ம மற்றவங்களுக்கு சொல்றதும், அதை எப்படி தடுக்கிறதும், அது மட்டும் இல்லாம இந்த மனித யானை மோதல் அப்படிங்கிற இந்த ஒரு கான்செப்டை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிற போறோம், கற்று உணர போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். நம்ம அடுத்த 1 மணி நேரத்துல 2 முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். சரிங்களா? இந்த 2 முக்கியமான விஷயம் என்னன்னா, கல்வியாளர்களுக்கு மனித யானை மோதலை எதிர்கொள்றதுக்கான ஒரு யுக்தியை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம மனித யானையோட இசைந்து வாழ்வதற்கு ஒரு தீர்வு, ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு அந்த தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். 2வது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, மனிதர்களுடன் மனப்பான்மை மற்றும் நடத்தைகள், மனிதனோட ஹேபிட் மற்றும் அவனோட பிஹேவியரை நம்ம மாற்ற முடியுமா இந்த மனித யானை மோதல் மூலமா, இந்த கான்செப்டை பயன்படுத்தி மனிதனுக்கும் மோதல் இல்லாம யானைகளும் நல்லபடியா இணைந்து வாழ்வதற்கு இதனால ஒரு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பத்தி யோசிக்க போறோம். ஸோ இப்ப முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா, மனித யானை பற்றி நம்ம வந்து இந்த 1 மணி நேரத்துல எல்லா தகவலும் நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட தகவல்கள், அதாவது அதோட வாழிடத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மனித யானை மோதல்னால நம்ம எந்த அளவுக்கு புரிந்து வைத்துக் கொள்கிறோம், அப்புறம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன செய்தி சொல்ல போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதில் குறிப்பா இன்னைக்கு அதை வந்து 5 வகையா பிரிச்சிருக்கிறோம். முதல் வகையில வந்து இந்தியாவின் காடுகள் மற்றும் தமிழகத்தின் யானை வழித்தடங்கள் பற்றி பார்க்க போறோம். இதுல யானை முந்தி இருந்த இடங்கள், தற்போதைய புள்ளி விவரங்கள் பார்ப்போம். யானை பாதுகாக்கிறதுக்கு இந்திய அரசு எடுத்த யானை பாதுகாப்பு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட் எலிஃபன்ட் பத்தி பார்ப்போம். இந்தியாவில் உள்ள மற்றும் தமிழகத்தில் உள்ள யானை புகலிடங்கள், எலிஃபன்ட் காரிடர்ஸ் பத்தி பார்ப்போம். அப்புறம் பழங்கால கதைகள், கலாச்சாரத்துல இருக்கக்கூடிய ஒரு சில உதாரணங்களை பார்க்கிறோம். அடுத்து 2வது வந்து நம்ம பார்க்க போறது மாபெரும் விலங்கோடு சேர்ந்து வாழ கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு போட்டிருக்கேன். அப்படின்னா மனித யானை முதல்ல வந்து எப்படி மேற்கு வங்காளத்துல இருந்து உதாரணத்தோட நம்ம எடுத்து சொல்ல போறோம். அடுத்து யானைகளோட வாழ கற்றுக்கொள்றதுக்கு ஒரு சில உதாரணங்கள், அப்புறம் நம்மளோட பழைய கால தத்துவங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள்னால
எப்படி இந்த விலங்கு அழிஞ்சு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து யானைகளுடன் செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படிங்கிற சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்க போறோம். அப்புறம் யானையோட சிறப்பு இயல்புகள், யானை முன்னாடி எங்கெங்க இருந்துச்சு, இப்ப எங்கெங்க இருக்குது. அப்புறம் ஆசிய கலாச்சாரத்துல மற்றும் ஆசிய பார்வையில யானைகளின் பங்கு. அடுத்து மனிதருக்கு தீங்கு விளைவிக்கும் பிராணிகளை மறந்துடுறோம். அதே நேரத்துல பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய யானைகளுக்கு எதிராக மனிதன் சகிப்புத்தன்மை எப்படி இருக்கு, மனித யானை முதலை கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளை போன்ற மக்கள் மற்றும் சமுதாயத்தின் பங்களிப்பு என்ன அப்படிங்கிற பத்தி லேசா பார்க்க போறோம். அடுத்து 4வது வந்து யானை இனத்தின் பிரச்சனைகள், அதை எப்படி புரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிற பாக்குறோம். கடைசியா வந்து பங்களிப்பாரை மதிப்பிடுதல், குறிப்பா வந்து யானை பற்றி நிகழ்ச்சிகளை எப்படி ஒருங்கிணைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க போறோம். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் கேட்பேன். ஸோ இந்த கேள்விகளுக்கு வந்து நம்ம பதில், ஆக்சுவலி இது வந்து பதில் 1, 2, 3 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நம்ம சேட் பாக்ஸ்ல டைப் பண்ற மாதிரி நான் வடிவமைச்சிருக்கிறேன். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இப்போ வந்து கேள்வி கேட்பேன். உங்களுக்கான பதில் மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னா நீங்க 1 அமுக்கி எனக்கு தெரிவிக்கலாம். கவலையா இருந்துச்சுன்னா 2 தெரிவிக்கலாம். குழப்பமா இருந்துச்சுன்னா 3 தெரிவிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் கேள்வி ஆரம்பிக்கிறேன். நிலத்தில் வாழும் மிகப்பெரிய பாலூட்டிகளான யானையை கற்பனை செய்து இக்காட்சி உங்களுக்கு எவ்வித உணர்வை தருகிறது? பதில் கொடுக்கலாமா? மிகப்பெரிய யானை நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கு. இதை யோசிக்கும் போது நமக்கு எப்படி இருக்கு நம்மளோட மனநிலை? மகிழ்ச்சியா இருந்தா? சரிங்க. அடுத்த கேள்வி. இப்ப பார்த்தோம் அப்படின்னா, பல நூற்றாண்டுகளாகவே மக்களோட மக்களா இந்த யானைகள் பண்பாட்டு தொடர்போட இணைந்திருக்கு. இந்த கூற்று யோசிக்கும் போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? நம்மளோட பாரம்பரியம் பண்பாட்டோட யானைகள் சேர்ந்து இருக்கு. சரி, அடுத்த கேள்வி. ஆண் யானைகள் சில நேரங்கள்ல அதோட தந்தங்களுக்காக கொல்லப்படுகிறது. இந்த கூற்று எந்த மாதிரியான உணர்வு நமக்கு ஏற்படுத்துது? மகிழ்ச்சி, கவலை, குழப்பமான மனநிலை? நிறைய பேர் கவலையான மனநிலையை தெரிவிச்சிருக்கீங்க. சரி, அடுத்த கேள்வி. காட்டில் யானை கூட்டம் ஒன்று தனது விளையாட்டுத்தன்மை குட்டிகளுடன் விளையாடுவதை நம்ம பார்க்கிறோம். காடுகள்ல பார்த்திருப்போம், இல்ல திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம், இல்ல டிவில நம்ம டிஸ்கவரி, நேஷனல் ஜியோகிராஃபில பார்த்திருப்போம். இந்த கற்பனை அல்லது இந்த செயல் பார்க்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? மகிழ்ச்சி அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அடுத்த கேள்விக்கு நான் போறேன் வேகமா. மனிதர்கள் யானைகளின் உணவு மற்றும் தண்ணீர் தங்குமிடம் உள்ள காடுகளை நம்மதாக்கிக்கிட்டோம், தங்களோட கொண்டனர். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது மனிதர்கள் யானைகளோட உணவு, தண்ணீர், தங்குமிடத்தை நம்ம தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டோம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கவலை, வருத்தம். சரி, அடுத்தது பார்க்கலாம். இப்ப யானைகள் வந்து கிராமங்கள்ல நுழைஞ்சு நிறைய பயிர்களை தின்று நாசம் செய்யறது. நிறைய செய்தித்தாள்ல படிக்கிறோம். இதை வந்து நம்ம பார்க்கும்போது இல்ல எண்ணும் போது நம்ம மனசுல என்ன எண்ணம் தோணுது? கவலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. சரி, சில நேரங்கள்ல தொடர் வண்டிகள் சாலைகள்ல வந்து யானைகள் தண்டவாளங்கள்ல கடக்கும் போது மோதி இறக்குது. இதை பற்றி உங்களோட உணர்வு? கவலை. கவலை மற்றும் குழப்பம் அப்படி சொல்லி நிறைய பேர் போட்டிருக்கீங்க. சரி, நன்றி. அடுத்தது. இப்ப கிராமத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு குட்டையில நீர் குடிக்கக்கூடிய யானைகளை விரட்டும் கிராமவாசிகளை வந்து யானை தாக்கி காயப்படுத்துகிறது. இன்னொரு டைம் கேள்வி வாசிக்கிறேன். கிராமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு குட்டையில நீர் அருந்தும் யானைகளை விரட்டும் கிராமவாசியை வந்து யானை தாக்கி காயப்படுத்துகிறது. சரிங்களா? இது பற்றி உங்களோட உணர்வு? 2 மற்றும் 3. ஆமா, கவலை மற்றும் குழப்பமான ஒரு மனநிலை இருக்கு நமக்கு. சரி, அடுத்த கேள்வி. நமது நாட்டில் உள்ள யானைகள் அழிந்து கொண்டு வருகிறது. இது நம்மளை எவ்வாறு உணர்வு வைக்கிறது? நமக்கு எப்படி இருக்கு உணர்வு? கட்டாயமா எல்லாத்துக்கும் கவலை தான். எல்லாரும் 2 அமைக்கிருக்கீங்க. அடுத்து நீங்கள் பள்ளி வேலை மற்றும் நீர்நிலைகளுக்கு செல்லும் போது யானைகள் உங்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துகிறது. நீங்க ஏதோ இடத்துக்கு போறீங்க, அப்போ உங்களோட ஆக்டிவிட்டியை யானை வந்து பிளாக் பண்ற மாதிரி இருக்கு. அப்படிங்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
மகிழ்ச்சி, கவலை, குழப்பம். இதுல வந்து அதிகம் பேர் கவலை கொடுத்திருக்கீங்க, குழப்பம் கொடுத்திருக்கீங்க. சரி, அடுத்த கேள்விக்கு போலாம். யானைகள் மூலம் வரும் ஆபத்தை தவிர்க்க நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய சில செயல்கள் இருக்குன்னு நாங்க சொல்றோம். அந்த இருக்குன்னு சொல்லும் போது ஓகே, அப்ப இந்த மாதிரி செயல்கள்லாம் இருக்குதா, கடைபிடிச்சா யானை மோதலை தவிர்க்கலாம்னு நம்ம யோசிக்கும் போது உங்க மனநிலை எப்படி இருக்கு? யானை மூலமா வரக்கூடிய ஆபத்தை தவிர்க்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்கிறத நம்ம கடைபிடிச்சோம்னா யானை மனித மோதலை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது உங்க மனநிலை எப்படி இருக்கு? மகிழ்ச்சி. ஆமா, மகிழ்ச்சி. சரி, அடுத்த கேள்விக்கு போலாம். சிலர் வந்து யானைகள் தங்கள் சொந்த, அதாவது அவர்களோட சொத்துக்களை சேதப்படுத்துவதால் அவைகளை கொல்ல விளைகிறார்கள். இதை பற்றி தான் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? யானைகளோட சொத்துக்களை வந்து சேதப்படுத்துவதால நேரடியாக யானைகளை கொல்வதற்கான முயற்சியில் இறங்குறாங்க. கவலை மற்றும் குழப்பமான மனநிலை இருக்கு. சரி, அடுத்த கேள்வி. உங்க கிராமத்துல இருந்த காட்டு யானைகள்ல ஒரு இனமே முற்றிலும் அழிஞ்சு போச்சு. இது உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குது? கவலை. நிச்சயமாக கவலைதான். சரி, நம்ம கேள்வி முடிய போகுது. சரி, சில வழிவகைகள்ல, அதாவது ஒரு சில வகையில வந்து யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு சுமூகமான ஒரு தீர்வு உண்டு பண்ணி நாங்க இந்த நிலைமையை சரி பண்றதுக்காக ஒரு சில டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸ் சொல்லக்கூடியது யானை மனித மோதலை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சில முயற்சிகள் நாங்க எடுத்திருக்கோம். இத நாங்க உங்களுக்கு சொல்ல போறோம். சோ இது வந்து உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கு? மகிழ்ச்சி. சரி, இப்ப நம்ம ஆரம்பிக்கலாம். இப்ப இந்த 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 மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து மனநிலை புரிஞ்சுக்கிறது, எந்த மாதிரியான ஆடியன்ஸ் நம்ம கிட்ட இருக்கிறாங்கன்னு மனநிலை புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்ப யானைகள் பார்த்தோம்னா விலங்குங்கிற பேரரசுகள்ல வரும். இவைகள் எல்லாமே முதுகெலும்புள்ள பாலூட்டிகள். இவைகள் வந்து துதிக்கி உள்ளவை அப்படிங்கிற வகையில வரிசைப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்களோட பெருங்குடும்பம் வந்து யானை தான். இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா எலிஃபஸ் மேக்சிமஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆசிய யானைகள். அதே நேரத்தில் ஆப்பிரிக்க யானைகள் வந்து லாக்ஸோண்ட்ரா ஆப்பிரிக்கானான்னு சொல்றோம். இன்னொரு சப்ஸ்பீசிஸ் இருக்கு, லாக்ஸோண்ட்ரா சைக்ளோடிஸ்ன்னு சொல்றோம். இப்போ வட்டார பெயர்கள் நிறைய இருக்குது. நம்ம பகுதியில வந்து நம்ம யானைன்னு சொன்னாலும் நம்ம பண்டைய தமிழ் படி பார்த்தோம்னா நிறைய எண்ணற்ற தமிழ் பெயர்கள், பிளிரு, அந்த மாதிரி நிறைய தமிழ் பெயர்கள் இருக்கு. இப்போ குறிப்பா ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க யானைகளை பற்றி கொஞ்சம் தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஆசிய யானையை பார்த்தோம் அப்படின்னா தலையில 2 மேடுகள் இருக்கும். இந்த புகைப்படத்துல பாருங்க, நான் காணிக்கிறேன். 2 மேடுகள் இருக்கும். ஆனா ஆப்பிரிக்க யானைகளுக்கு ஒரே ஒரு மேடு தான் இருக்கும், தலைமேடு. காதுகள் வந்து சிறிய செவ்வக வடிவத்தில் இருக்கும் ஆசிய யானைகளுக்கு. துதிக்கை பத்தி பார்த்தோம்னா துதிக்கை முனையில ஒரே ஒரு நீட்சி தான் இருக்கும். இந்த ஒரு நீட்சி தான் இருக்கும். சரிங்களா? அந்த ஒரு நீட்சியை பயன்படுத்தி அதை வந்து எவ்வளவு, அந்த துதிக்கை பயன்படுத்தி 600 கிலோக்கு மேல இடையே தூக்குது. அது மட்டும் இல்லாம அந்த துதிக்கை நீட்சி வந்து சும்மா ஒரு காயின் கீழே போட்டிருந்தா கூட எடுக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குது. தோல் வந்து சிறிதளவு மடிப்புகளுடன் உடல் முழுவதும் அடர்த்தியற்ற உரோமங்களா இருக்குது. தந்தங்கள் ஆண் யானைகளுக்கு தந்தங்கள் உண்டு, நம்ம பொதுவாக கவனிச்சிருப்போம். பெண் யானைகளுக்கு தந்தங்கள் இல்லை. ஒரு சில பெண் யானைகளுக்கு எப்போதாவது மேல்புல உதட்டின்ல வந்து சிறிய தந்தங்கள் இருக்கும். தந்தங்கள் வந்து 1.5 இருந்து 1.8 மீட்டர் வரைக்கும் இருக்கும். பொதுவாக யானையோட உயரம் வந்து 7 இருந்து 11 அடி. பாதங்கள் அப்படின்னா ஆப்பிரிக்க மற்றும் ஆசிய யானைகள் பாதங்களோட விரல்கள் வித்தியாசப்படுது. இப்ப ஆசிய யானைகளோட கால் விரல்கள் பார்த்தோம்னா 5 விரல்கள் இருக்கு முன்னால. பின்னங்கால 4 நகங்கள் இருக்கு. 5 விரல் நகங்களும் பின்னங்கால 4 விரல் நகங்களும் இருக்கு. இப்ப ஆசிய யானைகளை பார்த்தோம்னா உடலின் உயரமான பகுதி வந்து தலையோட உச்சி. அதோட வாழிடம் ஆசிய யானைகள் பார்த்தோம்னா வெப்பமண்டல காடுகள், பசுமை மர காடுகள், ஓரளவு பசுமை மர காடுகள், ஈரமான இலையுதிர் காடுகள், வறண்ட இலையுதிர் காடுகள், புல்வெளிகள், வறண்ட முள்மரங்கள், பொட்டல் காடுகள் மற்றும் விளைச்சல் நிலங்கள்ல உள்ளடக்கிய காடுகள்ல அதிகமா இருக்கு. இதோட உணவு பார்த்தோம்னா இது பொதுவாக எல்லா வகையான தாவரங்களையும் சாப்பிடக்கூடிய விலங்கு. எப்படின்னு பார்த்தோம்னா மரங்களோட பட்டைகள், வேர்கள், இலைகள், கிளைகள், புல்களை சாப்பிடும். பொதுவா பார்த்தோம்னா விலங்குகள், இந்த யானைகள் வந்து பயிரிடப்பட்ட மக்கள் பயிரிடப்பட்ட விளைநிலங்கள் இருக்கக்கூடிய நிறைய தானியங்களை சாப்பிடும். குறிப்பா நெல், மக்காச்சோளம், வாழை, கரும்பு அவை விரும்பத்தக்க உணவு. இதே ஒரு மிகப்பெரிய யானை மலை முதல் காரணமா இருக்குது. ஒரு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னு 150 கிலோ இடையுள்ள உணவை யானை வந்து உணவா எடுத்துக்குது. அது மட்டும் தண்ணீர்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 100 லிட்டர் தண்ணி குடிக்குது. சரிங்களா? ஒரே டைம்ல அட் ஸ்ட்ரெச்ல 100 லிட்டர்.
அதே நேரத்துல பார்த்தோம்னா 225 லிட்டர் மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு வரைக்கும் குடிக்குது. ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ள எங்க தண்ணி இருந்தாலும் கரெக்டா அதோட ஸ்மெல்லிங் சென்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிருக்குது. 30-40 ஆண்டுகள் உயிர் வாழுது. 44ல இருந்து 47 வருடங்கள் வரை நம்ம பராமரிச்சு வச்சிருந்தோம் நல்லா அப்படின்னா உயிர் வாழுது. அமெரிக்கால வந்து 71 ஆண்டுகள் வரைக்கும் கூட வாழ்ந்ததா ரெக்கார்டு இருக்கு. கர்ப்பகாலம் பார்த்தா 89 நாட்கள். குட்டிகள் பொதுவா தான் ரொம்ப ரேரா 2 குட்டிகள் யானை போடுவாங்க. பருவமடைதல் வந்து ஆண் யானை 9 வருடங்கள்ல பருவமடைதல் நடக்குது. பெண் யானை 9 வருடங்கள் தான் நடக்குது. குட்டியின் எடை வந்து மேக்சிமம் 100 கிலோன்னு சொல்றாங்க. கர்ப்பகால இடைவெளி 3ல இருந்து 5 வருடங்கள். இப்ப ஆப்பிரிக்க யானைக்கு இதுக்கு கொஞ்சம் வித்தியாசம் பார்த்துடலாம். இப்ப ஆப்பிரிக்க யானை பாருங்க, தலை மீது ஒரே ஒரு வட்ட வடிவான மேடு தான் இருக்கும். ஒரே ஒரு வட்ட வடிவான மேடு. காதுகள் பார்த்தோம்னா காது பெருசா இருக்கும், நீண்டு இருக்கும். அந்த காது ஷேப் பார்க்கறதுக்கே நமக்கு ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் மாதிரி இருக்கும் அதோட காது பார்க்கறதுக்கு. துதிக்கை முனையில விரல் நீட்சிகள் 2 நீட்சிகள் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதுல வந்து துதிக்கையில மடிப்புகள் நிறைய இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா பிளெக்சிபிளா இருக்கும். நம்ம ஆசியானையோட ஆப்பிரிக்கனோட துதிக்கைகள் பிளெக்சிபிளா இருக்கும். அப்புறம் தோல் முழுவதும் நிறைய சுருக்கங்கள் இருக்கும். ஆனா முடி வந்து அடர்த்தியா இருக்காது. தந்தங்கள் ஆண் பெண் 2 யானைகளுக்கும் தந்தங்கள் உண்டு. ஆண்களோட தந்தங்கள் நீளமாகவும் கனமுடையதான் இருக்கும். இதோட உயரம் பார்த்தோம்னா 8 to 14 அடி. பாதங்கள்ல வந்து சொன்ன மாதிரிங்க ஆப்பிரிக்க ஆசிய யானைகள் பாதங்களோட நகங்கள் வித்தியாசப்படுது. இப்ப ஆப்பிரிக்க யானைகள் வந்து முன்கால்கள 4 நகங்களும் பின்கால்கள 3 முதல் 4 நகங்களும் இருக்கும். அது மட்டும் இல்லாம உடலின் உயரமான பகுதி தோள்பட்டையின் உச்சி. ஆனா ஆசிய யானைகளுக்கு உடலின் உயரமான பகுதி வந்து தலையோட முகடு பார்த்தோம். இந்த தகவல் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் தமிழ்ல. இப்ப பார்த்தோம்னா கடைசியாக அழிஞ்ச பெரிய ஆணையமான மாமூத் கேள்விப்பட்டிருப்போம். அது வந்து இன்று இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க மற்றும் ஆசிய யானைகளுக்கு மூதாதையர்னு சொல்றாங்க. சரிங்களா? ரொம்ப மில்லியன் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்த ஆசிய ஆப்பிரிக்க யானைகள் வந்து பரிணாம வளர்ச்சினால மிக வித்தியாசமான எவல்யூஷன் படி இங்க வந்திருக்குன்னு சொல்றாங்க. பாருங்க, இதோட வாழிடங்கள் பார்க்கலாம். ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கனோட வாழிடங்கள். இந்த ஊதா கலர்ல போட்டிருக்கிறது வந்து பழைய ஒரு 100 வருடங்களுக்கு முன்பு இருக்கக்கூடிய வாழிடங்கள். ப்ராபபிள் ரேஞ்ச் 1600ல இருந்துன்னு போட்டிருப்போம். சரிங்களா? ஆப்பிரிக்க யானை. ஆனா இப்ப பாருங்க ரேஞ்ச் டுடே ரொம்ப கம்மியாயிடுச்சு. போஸ்வானா, டன்சானியா அங்கெல்லாம் எண்ணிக்கை ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆசிய யானை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். இந்த பக்கம் மேல மெசபோட்டோமியால இருந்து கீழே மியான்மர், சைனா வரைக்கும் இருந்திருக்கு பாருங்க. ஆனா கீழே பாருங்க பங்களாதேஷ், நேபாள், பூட்டான், மியான்மர், போர்னியோ போன்ற பல இடங்கள்ல இருந்திருக்கு. ஆனா இதோட ரேஞ்ச் சொல்லக்கூடிய வாழிடங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டன அல்லது குறைந்து விட்டது. ஆசிய கண்டத்துல வந்து 60% யானைகள் இந்தியாவில தான். ஆசிய கண்டத்துல இருக்கிற 60% யானைகள் வந்து இந்தியாவில தான் இருக்கு. இந்தியாவில 18 மாநிலங்கள்ல யானைகள் இருக்குது. யானைகள் வாழிடங்கள் அழிக்கப்படுவதால அதோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே இருக்கு. யானைகள் இல்லாம ஒரு இந்தியாவை நம்ம எப்போதும் யோசிக்க கூட முடியாது. யானைகள் நமது தேசிய பாரம்பரிய விலங்கு, அது பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. இப்ப பார்த்தோம்னா இந்தியாவோட காடுகள் மற்றும் தமிழகத்தின் முக்கிய யானை வழித்தடங்கள் பற்றி ஒரு சில தகவல்கள் பார்க்கலாம். இப்ப பார்த்தோம்னா இந்திய மொத்த பரப்புல வந்து 23.4% காடுகள் தான் இருக்கு. இது மொத்தம் எப்படி சொல்றாங்கன்னா 328.7 ஹெக்டேர் அப்படி சொல்றாங்க. உலக அளவுல பார்த்தோம் அப்படின்னா காடுகள் அதிகமா இருக்கிற நாடுகள்ல இந்தியா 10வது இடத்துல இருக்கு. அப்ப நம்ம நிறைய காடு வளங்கள், இயற்கை வளங்கள் இருக்கிற நாடு. சோ பொதுவா இந்தியாவில இருக்கிற காடுகளை 16 வகையா வகைப்படுத்தி இருக்கிறாங்க. பார்த்தோம் அப்படின்னா உலக அளவுல 47,000 வகையான தாவரங்கள், 90,000 வகையான விலங்குகள் இருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த தாவரங்கள் விலங்குகளையும் பாதுகாக்கிறதுக்காக நிறைய வனவிலங்கு பூங்காக்களையும், பறவைகள் சரணாலயங்களையும், தேசிய பூங்காக்களையும், புலிகள் காப்பகங்களையும், யானைகள் காப்பகங்களையும், உயிர்கோள காப்பகம் சொல்லக்கூடிய பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ் இந்திய அரசாங்கம் அமைச்சிருக்கு. எத்தனைன்னு பார்த்தோம்னா சும்மா 8 வனவிலங்கு சரணாலயங்கள், 12 பறவை சரணாலயங்கள், 5 தேசிய பூங்காக்கள், 4 யானை காப்பகங்கள், 3 உயிர்கோள காப்பகங்களும் இந்தியாவில் தமிழ்நாட்டுல இருக்கு. பொதுவா பார்த்தோம்னா யானைகள் கரடு முரடான நிலப்பரப்பை தவிர பொதுவா எல்லா விதமான இயற்கை மற்றும் வாழிட சூழலையும் வாழக்கூடிய தவமைப்பை பெற்றிருக்கு. பார்த்தோம் அப்படின்னா சுமார் 4ஆம் நூற்றாண்டிலேயே பஞ்சாப்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சௌராஷ்டிரால யானை இருந்ததுக்கான அறிகுறிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா முகலாயர்கள் வந்து யானைகளை பற்றி குறிப்பு எழுதியிருக்கிறாங்க. பாபர் 1526ல இருந்து 1530 வரைக்கும் உத்தரப்பிரதேஷ், காஷ்மீர்ல எல்லாம் யானை இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஜஹாங்கீர்ங்கிற மன்னர் பத்தி நம்ம படிச்சிருக்கோம் சோசியல் சயின்ஸ்ல. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 1606ல இருந்து 1027 வரைக்கும் குஜராத், கோதாவரி ஆறுகளை பார்த்ததாகவும், பஞ்சாப், ராஜஸ்தான்ல இப்ப இருக்கிற உதய்பூர், அப்புறம் மத்திய பிரதேஷ்ல இருக்க பிலாஸ்பூர், ஆந்திர பிரதேஷ்ல பார்கல் போன்ற பல இடங்கள்ல யானைகள் இருந்ததாகவும், பல இடங்கள்ல 10,000 20,000 கணக்கான யானைகள் இருந்ததாகவும்
சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு சோகம் என்னன்னா, நான் இப்ப சொன்ன எல்லா இடத்துலயும் இப்ப அந்த யானைகள் இல்ல. அந்த யானைகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டன. தற்போது வந்து சுமார் 1,19,550 சதுர கிலோமீட்டர் தான் யானை வசிச்சுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? யானைகளின் கடந்த மற்றும் தற்போது பறவைகளை கொண்டு அவைகளின் மூலமாக ஆசிய யானைகள் அவைகள் வாழும் நாடுகளில் திடீரென குறைஞ்சதை பார்க்கலாம். இப்ப ஏன்னா யானைகளோட ரேஞ்ச், அதோட வாழிடம் வந்து மிக பெரிய அளவுல இருந்திருக்கு. ஆனா தற்போது கடந்த 100 ஆண்டுகள்ல ஏற்பட்ட மாற்றத்தினால அதோட வாழிடங்கள் 85% குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கறத ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். இப்ப பார்த்தோம்னா யானையோட முன்னாள் வாழிடங்கள் பாருங்க. இதெல்லாம் முன்னாள் யானைகள் கரெக்டா 100 வருடங்களுக்கு முன்னால் இருந்த வாழிடங்கள். இவைகள் 100 வருடங்களுக்கு பின்னால் தற்போதைய வாழிடங்கள் மிகவும் சுருங்கிடுச்சு. மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்ட் பெங்கால், நேபாளம், இமயமலை அடிப்பகுதிகள் போன்ற இடங்கள்ல எண்ணிக்கை மிக சொற்பமாகிவிட்டது. என்ன சொல்றாங்கன்னா 8 வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு, 4 கிழக்கு இந்திய மாகாணங்கள் இருக்கு, 2 வடக்கு மாகாணங்கள் இருக்கு, 4 தெற்கு மாகாணங்கள் இருக்கு. 4 தெற்கு மாகாணங்கள்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் ஆந்திர பிரதேஷ்ல இருக்கு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லயும் யானைகள் காணப்படுது. இந்தியாவில் மொத்தம் 32 யானை புகலிடங்கள் இருக்குது. அதுல வந்து 4 புகலிடங்கள், அதாவது எலிஃபென்ட் ரிசர்வ்ஸ் வந்து 4 தமிழ்நாட்டுல இருக்கு. என்னன்னா நீலகிரி, கோவை, ஆனமலை மற்றும் சிறுலிபுத்தூர் யானை புகலிடம். இப்ப வந்து இந்த யானைகளை பராமரித்து யானைகளை பாதுகாக்க வேண்டிய நோக்கத்துல இந்திய அரசால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் தான் யானை திட்டம் அல்லது ப்ராஜெக்ட் எலிஃபென்ட்னு சொல்றாங்க. இந்த ப்ராஜெக்ட் எலிஃபென்ட்ங்கிற இன்ஃபர்மேஷனை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப தரையில வாழக்கூடிய பாலூட்டிகள்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விலங்கான இந்த ஆசிய யானை நிறைய இடங்கள்ல காணப்பட்டதுன்னு சொன்னேன். அதை பற்றி ஒரு தகவலை சொல்ல மறந்துட்டேன். முன்னாடி போய் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பார்த்தோம்னா ஆசிய யானைகள் வந்து ஆசியாவின் தென் பகுதிகளில் தான் அதிகமா காணப்பட்டிருக்கு. இப்ப வாழிட எல்லைன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏற்கனவே சொன்ன மெசபடோமியால இருந்து இப்படி கிளம்பி இந்த பக்கம் சீனாவோட சவுத் சைனா, கிழக்கு கீழே இருக்கக்கூடிய சைனா சவுத் சைனா வரைக்கும் நிறைய இடங்கள்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல வாழிட எல்லை மெசபடோமியால இருந்து யாங்ஸி ரிவர்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் ஆறுகள் வரைக்கும் இருந்தாலும் ஒரு சில தீவுகள்லயும் காணப்பட்டது. ஆனா இப்ப வந்து சீனாவில யானைகள் அதிகமா இல்ல, வெறும் 200ல இருந்து 250 எண்ணிக்கையில தான் இருக்கு. அதுவும் சிஷுவாங் பானங்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கு. சோ இது எதுக்கு சொல்றேன்னா, நான் ஒரு முறை சீனாவில 2016ஆம் வருஷத்துல வந்து யாங்ஸி ரிவர்ல வந்து ஒரு படகு வழியா பயணம் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு தீவுக்கு போயிட்டு இருந்தோம். அப்ப வந்து அந்த யாங்ஸி ரிவரோட அந்த தீவை அடைஞ்ச உடனே பார்த்தது பெரிய விஷயம் வந்து மியூசியம். அங்க ஒரு பெரிய மியூசியம் இருக்கு, அருங்காட்சியகம். அங்க வந்து ஒரு பெரிய யானையோட தந்தங்கள், ஒரு உடல் எல்லாம் வச்சிருக்காங்க. அப்ப கேட்கும்போது இதெல்லாம் இந்த தீவுல இருந்து அந்த ஒரு 80-100 வருடங்களுக்கு முன்னாடி அகழ்வாராய்ச்சி பண்ணி நாங்க எடுத்து வச்சிருக்குது அப்படி சொன்னாங்க. அப்போ வந்து பண்டைய நூற்றாண்டுல பார்த்தோம்னா, இல்ல தொல்லியல் ஆய்வுகள் படி பார்த்தோம்னா சீனாவில வந்து எண்ணற்ற யானைகள் இருந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கு. குறிப்பாக தீவுகள்ல இருந்திருக்கு அப்படிங்கிறத கண்கூட பார்க்க முடிஞ்சது. ஆசிய யானைகள் வந்து மரங்கள், இலைத்தலை மற்றும் பல்வேறு வகையான பொருட்களை உண்ணுது. அதனால இது வந்து பலதரப்பட்ட சூழலில் வாழக்கூடிய ஒரு தகவமைப்பை பெற்றிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா 10,000 அடி உயரமான மலைப்பகுதிகளில் கூட வசிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம மிக சாதாரண லோலேண்ட்னு சொல்லக்கூடிய புற்கள் இருக்கக்கூடிய புல்வெளி பிரதேசங்களிலையும் வாழ்வதற்கு அவைகள் வளர்க்கப்பட்டு இருக்கிறது. பார்த்தோம் அப்படின்னா 1990ஆம் வருஷத்துல 2 லட்சம் காட்டு யானைகள் இருந்திருக்கு. இதோட ரேஞ்ச் எங்க இந்த மெசபடோமியால இருந்து இங்க சைனா மற்றும் கீழே இந்தோனேஷியா, போர்னியோ காடுகள் வரைக்கும். ஆனா தற்போது வெறும் 100 வருடங்கள்ல பார்த்தோம்னா 87% யானைகளோட வாழிடங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. அந்த யானைகளை பாதுகாக்கிற திட்டம் தான் யானை திட்டம் அல்லது ப்ராஜெக்ட் எலிஃபென்ட்னு சொல்றாங்க. இது எதுக்குன்னா 3 முக்கியமான குறிக்கோள் தான். இது வந்து 1991-92ல தொடங்கப்பட்ட திட்டம். யானைகளோட வழித்தடங்கள் மற்றும் அதோட வாழிடங்களை பாதுகாக்கணும். யானை மனித மோதல், ஹியூமன் எலிஃபென்ட் கான்ஃபிளிக்ட குறைக்கணும் மற்றும் தீர்க்கணும். ரெண்டாவது, இந்த வளர்க்கப்படும் யானைகள், கோவில் யானைகளா இருக்கட்டும், மற்ற சர்க்கஸ் யானைகள் போன்ற பல்வேறு வளர்க்கப்படும் யானைகளோட நலன்களை எப்படி பாதுகாக்கிறது போன்ற செயல்களுக்காக இந்த யானைகள் திட்டம் உருவாக்கப்பட்டது. இது பார்த்தோன்னா 13 இந்திய மாநிலங்கள் இதுல வந்து சேர்ந்து நிறைய விஷயங்களை செய்யறாங்க. அவங்களோட முக்கியமான எண்ணம் என்ன அப்படின்னா, யானை வாழக்கூடிய அந்த வாழிடங்கள் மற்றும் அது வலசை போகக்கூடிய பாரம்பரிய இடங்களை மீட்டெடுக்கணும்.
அதுக்கப்புறம் காட்டு யானைகளை அதோட எண்ணிக்கை அதோட வளர்ச்சியை வந்து நம்ம சீரா வச்சிருக்கணும். இந்த 2. மூணாவது வந்து யானையோட வழித்தடங்களை பாதுகாக்க அறிவியல் பூர்வமான மேலாண்மை சக்திகள். அறிவியல் பூர்வமான சயின்டிபிகலி ப்ரூவன் சயின்ஸ் பேஸ்ட் ஆர் எவிடன்ஸ் பேஸ்ட் ரிசர்ச் நம்ம வந்து பண்ணணும்னா இந்த யானைகளோட பாதுகாப்பை நம்ம முன்னிறுத்தி நிறைய செயல்கள் செய்யலாம் அப்படின்னு இவங்க ப்ராஜெக்ட் எலிஃபன்ட் மூலமா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா இந்தியாவில் யானை புகலிடங்கள் நிறைய இருந்திருக்கு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா 32 புகலிடங்கள் அப்படின்னு பொதுவா சொன்னாலும் வரும் காலங்கள்ல இந்த புகலிடங்களோட எண்ணிக்கை மிக அதிக அளவா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த புகலிடங்கள் ஏன் ஏற்படுத்தியிருக்காங்கன்னா யானை மனித மோதலை கட்டுப்படுத்தணும், அதுக்கப்புறம் மனிதன் மற்றும் யானை வாழிடங்கள்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கணும், அப்புறம் யானை வேட்டையாடுதல் மற்றும் யானைகளோட வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் அடக்கி வைக்கிறதுக்கு, அப்புறம் யானை பற்றிய மேலாண்மை மற்றும் அதோட ஆராய்ச்சிகளை வந்து நம்ம இன்னும் அதிகமா ஊக்குவிக்கணும், மற்றும் பொதுமக்களோட சூழல் மேம்பாட்டு திட்டங்களை உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி யானை மற்றும் மக்களோட இணைந்து வாழ்வதற்கும் வளர்ச்சிக்காக இந்த இவ்வளவு எலிஃபன்ட் ரிசர்ச் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா இந்தியாவில எவ்வளவு இருக்குன்னா 30,000 யானைகள் அப்படின்னு சொல்றாங்க தோராயமா. வளர்ப்பு யானைகள் பார்த்தோம்னா 3,600 வளர்ப்பு யானைகள் இருக்கு. யானை புகழ் பிரவீன் ஒரே நிமிஷங்க, கால் கட் ஆக போகுது. ஸோ கட் ஆயிடுச்சுன்னு அப்படின்னா திருப்பி ரீஜாயின் பண்ணிக்கலாம். சரி சரிங்க. ஸோ இந்த புகலிடங்கள்னு சொல்லக்கூடிய எலிஃபன்ட் காரிடர்ஸ் இவைகள் எல்லாமே வந்து எதுக்காக இவங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னா யானை வாழக்கூடிய இடங்கள் கண்டறியப்பட்டு அதோட புகலிடங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும். முதல்ல எங்க எலிஃபன்ட் காரிடர் உருவாக்கணும்னு ஜார்க்கண்ட் மாநிலத்துல. இப்ப பார்த்தோம்னா 60,000 சதுர கிலோமீட்டர்ல வந்து நம்ம எலிஃபன்ட் காரிடர் வச்சிருக்கோம் இந்தியால. ஏற்கனவே சொன்ன மாதிரி 32 யானை புகலிடம் இருக்கு, தமிழ்நாட்டில் 4 இருக்குன்னு பார்த்தோம். இந்த 4 பற்றி நம்ம குறிப்பா பார்க்கலாம். பார்த்தோம் அப்படின்னா நீலகிரி கிழக்கு தொடர்ச்சி மலை, அப்புறம் நிலம்பூர் அமைதி பள்ளத்தாக்கு, அது வந்து எப்படி இருக்குன்னா கோயம்புத்தூர் எலிஃபன்ட் காரிடர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து ஆனமலை பரம்பிக்குளம் ஒண்ணு, அடுத்து பெரியார் புகலிடம், பெரியார் மதுரை காரிடர் சொல்லுவோம். இதுல பார்த்தா நமக்கு பெரியது அப்படின்னு நீலகிரி கிழக்கு தொடர்ச்சி மலை காரிடர் தான் மிக பெருசு. ஏன்னா 13,000 சதுர கிலோமீட்டர் இருக்கு. இதுல வந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள் இருக்கு. சுமார் 6,300 யானைகள் இந்த பரப்புல வந்து இருக்கு, காட்டு யானைகள். அப்புறம் நிலம்பூர் அமைதி பள்ளத்தாக்குங்கிற தென்பகுதி மற்றும் பாலக்காடு கேப், அந்த 2 ஏரியால இருக்கிற என்டையர் ஸ்ட்ரெச்ல இருக்கக்கூடிய எல்லா யானைகளும் இந்த அமைதி பள்ளத்தாக்குள்ள வரும். அடுத்தது வந்து ஆனைமலை பரம்பிக்குளம் புகலிடம். இதுல பார்த்தோம்னா 1,600 யானைகள் இந்த இடத்துல இருக்கு. இதோட அளவு, அதாவது ஏரியா எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 5,700 சதுர கிலோமீட்டர். அடுத்து நம்ம கடைசியா பாக்குறது வந்து பெரியார் மதுரை புகலிடம். இதுல வந்து 1,500 யானைகள் இந்த இடத்துக்குள்ள இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வாழிடம் வந்து 3,500 சதுர கிலோமீட்டரா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான யானை புகலிடங்கள் மூலமாக யானைகளோட வாழிடம் ஓரளவு பாதுகாக்கப்படுவதுடன் மனித யானை மோதல் வந்து ஓரளவு கட்டுப்படுத்தப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து யானைகள், மிகப்பெரிய விலங்கான யானைகளோடு எப்படி சேர்ந்து வாழ நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்ப மனித யானை மோதலை நிர்வகித்தல் பொதுவா பார்த்தோம்னா ஆசிய யானைகள் வந்து ஒரு பயந்த சுபாவம் உடையா இருக்கும், மனித தொடர்பு இல்லாம காட்டுல தனித்து இண்டிவிஜுவலா சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு விலங்கு. ஆனா அதுக்கு அதிக அளவிலான வந்து உணவு தேவைப்படுது, அதிக அளவிலான ஓய்வு எடுப்பதற்கு இடங்கள் தேவைப்படுது, வலசை போவதற்கு இடங்கள் தேவைப்படுது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுனாலதான் மனிதனோட அதிகமா மோதலுக்கு ஏற்படுது. பொதுவா உணவு தண்ணீருக்காக மனித மோதல் ஏற்படுறதுக்கான காரணமா இருக்கு. பார்த்தோம்னா யானைகள் பயிர்களை நாசம் செய்வது நம்ம அப்பப்ப நியூஸ்ல பாக்குறோம். இப்ப நேற்று கூட ஒரு யானை இருந்ததாக நம்ம செய்தி படிச்சோம். இப்ப பார்த்தோம்னா இந்த மாதிரியான யானை வாழக்கூடிய இடங்கள்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா அவை ஏற்கனவே பல இடங்கள்ல வரலாற்று ரீதியா ரொம்ப இடங்கள்ல அவை வலசை போகக்கூடிய இடங்களை நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், மாத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப நடந்ததுல கடந்த ஒரு 100 வருடங்களுக்கு முன்னே நடந்துட்டு இருக்கு. அதாவது வலசை பாதை மாறுவதும் மனித யானை மோதல் நடப்பதுங்கிறது ஒரு சாதாரண இப்போ வந்து சமீபத்திய நிகழ்வு இல்லை, இது ரொம்ப வருஷமா இருக்கு. எப்படின்னா டார்ஜிலிங்ல ஒரு அரசியல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1907ஆம் வருஷம் குறிப்பிட்டிருக்காங்க. 100 ஆண்டுகளுக்கு மேலவே இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அப்ப வந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஆகி நிறைய கிராமங்களே வந்து இந்த சீரழிக்கப்பட்டதாகவும், நிறைய மக்கள் ஊர்கள் காலி பண்ணி வெளியூர்களுக்கு போனதாகவும், பயிர்களை சேதப்படுத்தியதாகவும் இருக்கு. எப்படின்னா
அப்ப நம்ம இதோட தீவிரம் என்னன்னா, இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை இல்ல, மிகப்பெரிய பிரச்சனை. ரொம்ப வருடங்களாக தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனை. மனிதனுக்கும் பிரச்சனை, மனிதனால யானைகளுக்கும் பிரச்சனை அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சோ என்னன்னு சொல்றாங்கன்னா, கடந்த 100 வருடங்கள்ல ஏற்பட்ட மிகப்பெரிய மக்கள் தொகை பெருக்கத்தால காடுகள பெரும் பகுதி அழிஞ்சிருச்சு. சரிங்களா? இதனால மனித யானை முதலானது அதிக அளவுல எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு வர வர. சோ யானைகள் ஒரு அழிந்து வரக்கூடிய விலங்குங்கிறதுனால இதை வந்து பல்வேறு அமைப்புகள், குறிப்பா தமிழக மற்றும் அரசாங்கம் மற்றும் தன்னார்வ அமைப்புகள் சேர்ந்து செயல்பட்டு யானை யானையோட அழிவை மற்றும் மனித மோதலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சிகளை எடுக்க வேண்டும். இப்ப வந்து நம்ம ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதனோட மோதல் ஏற்பட்டாலும் யானைகளோட மோதல் ஏற்பட்டாலும் நம்ம ஆபத்து அல்லது விளைவுகள்ங்கிறது ரெண்டுக்குமே இருக்கு. யானைகளுக்கும் ஆபத்து இருக்குது, மனிதர்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்துகள் இருக்குது. அப்படிங்கும்போது மனிதனோட ஏற்பக்கூடிய முதல்ல யானைகளும் மிகப்பெரிய துன்பத்துக்கு உண்டாகுது. மனிதர்களாக வெறுப்பு உண்டாக்கப்பட்டு விரட்டி அடிக்கும் போது அதோட வலசை பாதை மாறுது. அது மட்டும் இல்லாம யானைகளோட வாழிடங்கள்ல மிகப்பெரிய மாற்றம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மனிதன் ஏற்படுத்தக்கூடிய காயத்தின் வடுக்களை வந்து நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்க முடியுது. யானைகளை வந்து விஷம் வச்சு கொள்றாங்க, மின்சாரம் வைத்து கொல்லப்படுது ஒரு சாதாரண நிகழ்வு. ஏன்னா மனிதர்களோட தேவைகளை, அவர்களுடைய தோட்டத்தை நாசமாக்கக்கூடிய யானைகளை அவங்க வந்து கொல்றாங்க அப்படிங்கிறது அவங்களோட இதா இருந்தாலும், பட் யானைகளோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. யானைகள் இவ்வளவு காலம் இவ்வளவு பெரிய ஒரு ரேஞ்சில் இருந்த யானைகளோட எண்ணிக்கை நமக்கு ஆயிடுச்சு. இதுவும் நம்ம இதுக்கப்புறம் பாதுகாத்து எண்ணிக்கை குறையாம பார்த்துக்கணும். யானைகளோட செயல்களால என்ன வந்து கிராமத்துல கிராமத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதியை மொத்தமா அழிச்சிருவாங்க. இந்த வனப்பகுதியை மொத்தமா அழிச்சிருவாங்க. அதனால வந்து காடுகள்ல இருக்கக்கூடிய வனங்களோட எண்ணிக்கையும் மிக குறைவான எண்ணிக்கையா இருக்கு. இப்ப முதலுக்கான காரணங்களை வந்து பொதுவா 2 இதா பிரிச்சிருக்கிறேன் பாருங்க. முதல்ல வந்து வாழிடங்கள்ல மாற்றம். மிக அதிக அளவிலான வாழிடங்கள்ல மாற்றம் ஏற்பட்டாச்சு. ஏன்னா மக்கள் தொகை பெருக்கத்தினால நிறைய நம்ம காடுகளை சுருங்கிடுச்சு. வாழிடங்கள்ல மாற்றம் இருக்கு. வாழிடங்கள் பல இடங்கள்ல துண்டாக்கப்பட்டது. சாலைகள் மற்றும் நம்மளோட தேவைகளுக்காக நிறைய வாழிடங்கள்ல மாற்றம் வந்தாச்சு. அதுக்கடுத்து மேய்ச்சல் நிலங்கள்ல இருக்கக்கூடிய யானைகள் பொதுவாக மேய்ச்சல் நிலங்கள் எல்லாமே எண்ணிக்கை குறைந்ததுனால அந்த மேய்ச்சல்ல வந்து மக்கள் அவர்களுக்கு தேவையான உணவுகளை பயிரிட ஆரம்பிச்சதுனால யானைகளுக்கு தேவையான உணவுகளை மேய்ச்சல் நிலங்கள்ல இருந்து நேரடியாக எடுக்க முடியாதனால யானைகள் வந்து விளைநிலங்களையோ மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களுக்கோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு பொதுவாக அரசாங்கம் மற்றும் தன்னார்வ நிறுவனங்களால் செயல்படக்கூடிய காடு வளர்ப்பு செயல்பாடுகள்ல ஒரு சில குறைபாடுகள் கூட இந்த யானை மனித மோதலுக்கான காரணங்கள் சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா காடுகள்ல மனிதரோட ஆக்கிரமிப்பு அதிகமாயிடுச்சு கடந்த காலங்கள்ல இருந்து இப்ப கம்பேர் பண்ணும்போது. என்னன்னா நம்ம மனிதர்கள் வந்து நம்ம காடுகள்ல நிறைய அளவு தோட்ட பயிர்களை பயிரிடுறோம். நம்மளோட தேவைகளை அதிகப்படுத்துறதுனால காடுகள்ல இருக்கக்கூடிய உயரமான மலைத்தொடர்ல இருக்கக்கூடிய காடுகளுடைய அந்த வளம்ங்கிறது குறைந்து விட்டது மனித ஆதிக்கத்தினால. பெரிய பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சியான இண்டஸ்ட்ரீஸ் வருது. அது மாதிரி அதிக அளவிலான காடுகளை மனிதர்கள் சொந்த பயன்பாட்டுக்காக நம்ம எடுத்ததுனால வந்த விளைவு வந்து காடுகளோட வளம் குறைவது. இந்த காடுகள வளம் குறைவதனால வந்து இந்த காடுகள்ல இந்த யானைகளுக்கு தேவையான உணவு இல்லாதனால நிறைய நேரங்கள்ல கீழே வருகிறது. அடுத்து யானைகளுக்கு வந்து காடுகள்ல அலைஞ்சு திரிஞ்சு சாப்பிட்டு பழகின யானைகளுக்கு இப்ப விவசாய பயிர்கள் தானே ஒரு நாட்டம் சமீபத்துல வந்திருக்குது. நெல், சோளம் போன்ற விவசாய பயிர்களுக்கான ஆட்டம் அதிகமா இருக்கனால இது கூட ஒரு மனித யானை மோதலுக்கு முக்கியமான காரணங்களா பாக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆண் பெண் அசாதாரண விகிதம். மேற்கு வங்காளத்துல பார்த்தோம்னா ஆண் பெண் யானைகளோட விகிதம் வந்து ரொம்ப சரியா இல்லை. ஒரு ஆணா இருந்துச்சுன்னா 80 இல்ல 90 பெண் யானைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால வந்து கூட ஒரு சில முதலுக்கு காரணமா இருக்கலாம். ரெண்டாவது சட்டவிரோதமான சரிங்களா. மனித யானை மோதல் மேலாண்மை அப்படின்னு சொல்றது ஹியூமன் எலிஃபென்ட் கான்ஃபிளிக்ட் மேனேஜ்மெண்ட். இது என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா நிறைய நம்ம ஆராய்ச்சிகளை ஊக்குவிக்கணும். விசாரணைகள் நிறைய நம்ம வந்து விசாரணை அப்படின்னு சொல்றது வந்து நம்ம நிறைய மக்களோட மற்றும் வனத்துறை அதிகாரியோட நிறைய பேசி நம்ம நிறைய விஷயங்களை முன்னெடுக்க வேண்டி இருக்குது. அடுத்து வந்து வேதியியல் பொருட்களை கொண்டு விரட்டும் பரிசோதனைகள். குறிப்பா பார்த்தோம்னா கண்ணீர் புகை மற்றும் இதர பொருட்கள், மிளகாயத்தூள் இதெல்லாம் கொண்டு விரட்டினா அதாவது வேலை செய்தா நம்ம கொஞ்சம் பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம். இந்த போக்கிரி யானைகளை தனிமைப்படுத்துதல். எந்தெந்த யானைகள்லாம் கொஞ்சம் அதிகமான உக்கிரத்தோட இருக்குதோ அந்த மாதிரி யானைகள்லாம் தனிமைப்படுத்தி நம்ம கொஞ்சம் வச்சோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாம இருக்கலாம்.
வன உயிர் பாதுகாப்பு படைன்னு சொல்லிட்டு நம்ம ஏரியால நிறைய யானை பாதுகாப்பு படைகள் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சென்சிட்டிவா இன்னும் கொஞ்சம் உயிர்ப்புள்ள ஒரு வன உயிர் பாதுகாப்பு படையை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உருவாக்கலாம். மின்வெளி வந்து அமைக்கிறாங்க. மின்வெளியில நிறைய விலங்குகள் இறக்கதை பார்த்துருக்குறோம். ஆனா இந்த மின்வெளிகளை வந்து நம்ம அமைப்பதற்கு ஒரு சில இடங்கள்ல மின்வெளி அமைக்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த மாதிரி மின்வெளிகளை குறைந்த அளவு மின்சாரத்தோட என்ன பண்ணலாம், நம்ம இயக்கி மின்வெளி அமைக்கிறதுக்கு நம்ம உதவி செய்யலாம். அடுத்து துயர் துடைப்பு நிதி. இப்ப பார்த்தா நேரடியாகவோ மறைமுகமாகவோ யானைகள் மூலமாக மனிதன் மனிதனோட சொத்துக்களை சேதப்படுத்திடுது, இல்ல மனிதன் சில சமயங்கள்ல இறந்து கூட போயிடுறான். அந்த டைம்ல வந்து அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய துயர் துடைப்பு நிதியை வந்து அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். யானைகளை பிடிக்கும் நடவடிக்கைகளை வந்து அரசாங்கத்தின் மூலமாகவும் வனத்துறை மூலமாகவும் மிக வரையறுக்கப்பட்ட ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு யானைகளை பிடிக்கவும் செய்யணும், யானைகளை வந்து ரிலீஸ் பண்ணவும் செய்யணும். அந்த சட்டத்திட்டங்களை சரியாக கடைபிடிக்கணும். அது கடைபிடிக்காதனாலேயே நிறைய இடங்கள்ல யானை ரிலீஸ் பண்ணும் போதும் அவர்களை பிடிக்கும் போதும் அவர்களை சுட்டு பிடிக்கும் போது நிறைய இடங்கள்ல யானை இருக்குது பெரிய ஒரு பிரச்சனையை பார்க்கப்படுகிறது. அடுத்து யானை வழித்தடங்கள் வந்து இப்ப நிறைய ஆக்கிரமிச்சுட்டாங்க. இந்த யானை வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அகற்றி யானையோட பாரம்பரிய வழித்தடங்களை நம்ம சரி பண்ணாத ஒழிய இந்த யானைகளை பாதுகாக்க முடியாது. அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி போக்கிரி யானைகள் தனிமைப்படுத்துதல் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு சில இடங்கள்ல யானைகளை வந்து இடமாற்றம் செய்து கொள்ளலாம் கும்கி யானையை பயன்படுத்தி. அது மட்டும் இல்ல யானைகளோட வாழ்விடங்களை மேம்படுத்துதல். யானைகளுக்கு பிடிக்கக்கூடிய யானைகளுக்கு ஒரு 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 அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும். அவைகளுக்கான உணவுகளை நம்ம வந்து அங்க வனத்துல நம்ம நிறைய உற்பத்தி பண்ணி போட்டோம்னா அது அங்கேயே இருக்கும். குறிப்பாக தண்ணீர் போன்ற தேவைகளுக்காக கீழே வராது. சுற்றுச்சூழல் மேம்பாடு மற்றும் கூட்டுக்காடுகள் வளர்ப்பு போன்ற இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம அதிக கவனம் செலுத்தி இந்த மனித யானை மோதலை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். ஏன்னா மனிதனுக்கும் இதனால பிரச்சனை, யானைகளுக்கும் இதனால பிரச்சனை அப்படிங்கும்போது நம்ம 2 பேரும் ஒன்றிணைந்து வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை. அடுத்து வந்து யானைகளிடத்தில் செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாதவைகள் பற்றி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது வந்து நம்ம மனிதருடன் யானை சுமூகமாக வாழ்றதுக்கு ஒரு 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 விஷயமா இருக்கும். எப்படின்னா யானைகள் நம்ம தந்திரத்தையும் நம்ம அதை எப்படி கட்டுப்படுத்துறோங்கிறதையும் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கோம். நம்ம எப்படி யானை கட்டுப்படுத்துறோமோ அதே மாதிரி யானை நம்மளை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். நமது உயிருக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படிங்கிறத எப்பவுமே மைண்ட்ல வச்சிருக்கணும். காடுகளுக்குள்ள செல்லும் போதே யானையில இருந்து யானை வருது நம்ம தப்பிச்சு ஓடணும்னா வளைஞ்சு ஓடணும், நேரம் ஓடக்கூடாது. நீங்க நம்ம ஓடும்போது அதோட ஓடும் வேகத்தை குறைக்காம அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கணும். இன்பெட்டிவினா என்ன பண்ணணும், நம்ம சட்டை கலத்தி தூக்கி எரிஞ்சிடலாம். இது வந்து யானையை வந்து திசை திருப்போம். இப்போ நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலை யானை நம்ம விரட்டி வருது அப்படின்னா நிலத்துல வந்து சாய்வான இறக்கங்கள் அல்லது உயரங்களை பயன்படுத்தி டக்குன்னு ஓடணும். கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கிற பாதையை தேர்ந்தெடுத்து ஓடணும்னா யானை நம்மளை பின்தொடர்வதை தவிர்க்கலாம். ஒருவேளை யானையை வந்து காட்டு இலாக்கா அதிகாரிகள் எல்லாம் வனத்துறையினர் வந்து காட்டுக்குள்ள அனுப்புறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். யானைகள் விரும்பாத பயிர்களை பயிர் செய்யணும் முடிஞ்ச அளவுக்கு. முடிஞ்ச அளவுக்கு யானைகள் நடமாட்டம் இருக்க பகுதிக்கு இரவு நேரங்கள்ல போகக்கூடாது. அப்படி போனாலும் அங்க இருக்கா என்னன்னு கவனிச்சு நம்ம சாலைகளை கவனமா செல்லணும். இப்ப யானையோட குணநலங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவைகள் எப்படி செயல்படுகிறது, அதோட மோதல் காயம் அதை உயிரிழப்புங்கிறத பத்தி முழுமையா யோசிச்சுட்டு தான் நம்ம யானைகளோட செயல்களில் ஈடுபடணும். முடிஞ்சா சேமிச்சு நல்லது. எப்படின்னா வாசனையுள்ள பொருட்களா இருந்துச்சுன்னா அது வீட்டுக்கு தொலைவில் சேமிச்சு வைக்கலாம், வீட்டுக்குள்ள சேமிச்சு வைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம யானைகள் விரும்பாத உணவுகளை வந்து நம்ம வாசனை உள்ள பொருட்கள் மேல கொஞ்சம் தடவி வச்சுட்டோம்னா யானை வந்து எடுத்துட்டு போகாது. குறிப்பா மலைவாழ் கிராமங்கள்ல வந்து இந்த மாதிரி பண்றாங்க. என்னன்னா வீட்டின் கீழ்த்தளத்துல கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஒரு கிடங்கு மாதிரி வச்சு அதுக்குள்ளதான் நிறைய உணவுகள் வச்சிருக்காங்க. நம்ம நிறைய தகவல் படிச்சிருப்போம். யானைகள் வந்து ரேஷன் கடைக்குள்ள வந்து இந்த பொருட்களை திருட்டு போயிடுச்சு, ரேஷன் கடை கதவை உடைச்சிச்சு, ஜன்னலை உடைச்சு உள்ள வந்து எடுத்துச்சு. ஏன்னா நம்ம வந்து மேல வச்சிருப்போம் யானைகளோட உணவுகளை. நம்ம வந்து அந்த ரேஷன் கடையிலேயே கொஞ்சம் குழி தோண்டி கீழ் ஃப்ளோர் மாதிரி வச்சு அதுக்கு நம்ம லாக் போட்டு வச்சிட்டோம்னா எந்த நேரத்துலயும் எதுக்காகவும் யானைகள் வந்து அட்ராக்ட் பண்ணாது இந்த மாதிரி உணவுகளை. யானைகள் வந்து தண்ணீரையும் சுவாசிக்கும், நல்ல வாசனை நுகரும், சென்ஸ் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு கிணறு, குளம், குட்டைகள் அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய தண்ணீர் ஆதாரங்களே பத்திரமா பூட்டி வச்சிருக்கிறது நல்லது. நாட்டு சாராயத்துல வந்து நம்ம அது நல்ல ஸ்மெல் பிடிக்கும் சென்ஸ் இருக்கிறதுனால வந்து அது தூரமா வச்சுக்கிறது நல்லது. யானைகள் விரும்பக்கூடிய பழங்கள் குறிப்பா பலாப்பழம், புளி, விளாம்பழம், வாழைப்பழம், தேங்காய், துரியன், சர்க்கரை பாகு, வெல்லம், அப்புறம் ஒரு சில நொதி திரவங்கள் இதெல்லாமே வீட்டுல வச்சிருக்கிறத தவிர்க்கணும். ஒருவேளை வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல குழி தோண்டி உள்ள வச்சிடலாம். மதம் பிடிச்ச யானைகள் அருகில போகக்கூடாது.
முடிஞ்ச அளவு யானையோட மோதல் வாய்ப்புகளை தவிர்க்கணும்னா தனியா இருக்கக்கூடிய ஆண் யானைகளும் பெண் குட்டிகளோட இருக்கும் போதும் அது பக்கத்துல போகாம இருக்கிறது நல்லது. இப்ப கை விளக்குகள்னு சொல்லக்கூடிய டார்ச் லைட்டு, ஒளி தரக்கூடிய அந்த லேசர் லைட்டு இதெல்லாம் எடுத்து செல்லும் போது கவனமா இருக்கிறது நல்லது. பொதுவா இரவு நேரங்கள்ல ஐ மீன் மனித யானை மோதல் அல்லது மனித யானை இருக்கக்கூடிய அந்த மூமெண்ட் இருக்கக்கூடிய இடத்துல இரவு நேரங்கள்ல வெளியில போகாம இருக்கிறது சால சிறந்தது. இப்ப நம்ம பகுதியில இருக்கக்கூடிய விளக்கு வெளிச்சத்துக்கு இந்த மாதிரி யானைகள் எப்படி உணர்வு ரியாக்ட் பண்ணுதுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம பயன்படுத்தணும். இப்ப காடுகள் வழியா நம்ம நடக்கும்போது நம்ம அங்க இருக்கிறோம்னு சொல்றதுக்காக கொஞ்சம் தரையில தட்டிட்டு போலாம், இல்ல பேசிட்டு போலாம், இல்ல ஏதாவது சத்தத்தை கிரியேட் பண்ணிட்டு போனோம்னா நம்ம கொஞ்சம் சேஃபா இருக்கலாம். காட்டுல வந்து ஓரளவு நம்ம கணிச்சிடலாம் யானை எங்க இருக்கு, எவ்வளவு மரக்கிளை முறிச்சிருக்குதா, எந்த மாதிரியான மரக்கிளைகள் முறிச்சிருக்குது, அதோட மரக்கிளைகள் முறிந்திருப்ப வச்சு அது யானை தான் முறிச்சிருக்குங்கிறது ஓரளவு நம்ம கணிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அதனோட ஓசையை வச்சு நம்ம யானை இருக்கக்கூடிய இடங்களை நம்ம ஓரளவு அனுமானிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம நம்ம பகுதிகளில் இருக்கக்கூடிய மின்வேலிகள் சரியா இல்லை அப்படின்னா அதை கொஞ்சம் சரி பண்ணி அதை கொஞ்சம் பராமரிச்சு வச்சுக்கலாம். நாய்கள், மக்கள் கூட்டம், அதிகமான சத்தம், டூ வீலர் சவுண்ட் இது எல்லாமே யானைகளுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஒரு மாதிரி எரிச்சல் அடைய செய்யும். அதனால வந்து அவற்றை கொஞ்சம் நம்ம கவனமா பார்த்துக்கிட்டோம்னா யானையோடு மனிதன் மோதலை தவிர்க்கலாம். நாய்கள் யானைகளை இப்ப பெரும்பாலும் ஊருக்கு வரவழைச்சிடும் அப்படிங்கிறது ஒரு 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 இதா இருக்குது. அதனால உரத்த சப்தங்கள் வந்து உருவாக்குறதுக்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டாம். குறிப்பா வந்து நம்ம கூடிய கடவுளையோ நம்ம குடும்பத்தினரோ மற்றும் யானைகள் வளரவும் கும்பிடவும் ஐ மீன் பொதுவா என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஒரு நமக்கு பிடிச்ச கடவுளை கும்பிட்டுட்டு யானை நல்லா இருக்கும் நம்ம பொதுவா நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அப்படி சொல்றாங்க. மிக முக்கியமா வந்து எங்கெங்கெல்லாம் யானை மூவ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தகவலை வந்து அப்பப்ப மற்றவங்களுக்கு பரிமாறணும். குறிப்பா தேனீக்க வளர்க்கலாம், ஒட்டகங்கள் வைத்திருக்கலாம், ஒலிபெருக்கிகளை பயன்படுத்துதல் போன்ற புதிய முறைகளை பயன்படுத்தணும். அதை விட்டு நம்ம அந்த பட்டாசு போடுறது போன்ற அந்த பாரம்பரிய யானையை துன்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் விட்டொழிக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். காடுகளில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் விதிகள் ஒரு சில நமக்குன்னு காடுகள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு சில பாரம்பரிய விதிகள் இருக்கு, வனத்துறையோட விதிகள். அவற்றை நம்ம மதித்து நடக்கணும். ஒருவேளை நம்ம பண வசதி இருந்துச்சுன்னா மின்வேலி, கற்களை குவித்து தடுப்புகள் அமைக்கணும். இவைகளும் எப்பவுமே வந்து இந்த மாதிரியான மின்வேலிகள் அமைக்கிறதும் கற்களை குவிச்சு தடுப்புகள் அமைப்பதும் வந்து எப்பவுமே நமக்கு வந்து யானை முதல்ல நம்ம பாதுகாக்கணும்னு சொல்ல முடியாது. சரிங்களா? இதுவும் மிக திருப்திகரமாக நிறைய இடங்களை வேலை செய்வது இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஒன்னு 2 டைம் வந்து நம்ம கை விளக்குகள் மற்றும் இந்த டார்ச் லைட்டை கொண்டு போய் பயன்படுத்தி எந்த மாதிரி வேலை செய்யுதுன்னு பாத்துக்கலாம். அப்புறம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்களுக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்களை ஷேர் பண்ணிக்கலாம். கூட்டுறவு தகவல் தொடர்பை நம்ம அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா கிராமங்களுக்குள்ள மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய யானையும் வசிக்கக்கூடிய மனிதர்களும் வசிக்கக்கூடிய கிராமங்களுக்கு இடையே ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டோம்னா யானையோட நகர்வு எங்க போய்கிட்டு இருக்கு, அடுத்து எங்க இருக்கு போன்றவற்றை பயன்படுத்தி நம்ம கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கலாம். குறிப்பா அந்த கும்கி யானையை பயன்படுத்தி இந்த மாதிரியான போக்கிரி யானைகளை ஏதாவது தேவைப்பட்டா விரட்டுறதுக்கான வழிகளை பற்றி ஆராயலாம். அடுத்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் இருக்கு. யானைகள்ல வந்து பயிர் நிலையங்கள்ல இப்ப ஏதோ ஒரு இடத்துல வந்து யானை சாப்பிட்டு பயிர் சாப்பிட்டு இருக்குன்னா அது விரட்டும் போது நம்ம வந்து நிறைய கூட்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு குறிப்பிட்ட யானையை ஃபோக்கஸ் பண்ணி விரட்டணும் அப்படின்னா மற்ற எல்லா யானைகளும் நம்ம பார்ப்போம். அப்போங்கும்போது நம்மளால ஒரு குறிப்பிட்ட எது எங்க தாக்குன்னு சொல்ல முடியாது. அதனால ஒரு தகுந்த ஆதாரம், ஒரு தகுந்த சப்போர்ட் இல்லாம யானையை விரட்டக்கூடாது, இல்ல விரட்டக்கூடாது. குறிப்பா நம்ம வனத்துறை அதிகாரிகளோட விருப்பத்தின் பேர்ல தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், அவைகளை விரட்டுவதற்கான முயற்சிகளை இறங்க வேண்டும். நம்மளா தனியா போய் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம யானை மீது திணிக்க கூடாது. காடுகளுக்கு வெளியே இருக்கும்போது வாசனை திரவியங்களை அல்லது மனம் வீசும் பொருட்களையும் கொஞ்சம் பயன்படுத்தக்கூடாது. இப்போ ஏன்னா அந்த வாசனை வந்து யானைகளை கவரக்கூடும். காட்டு யானைகளை வந்து ஒரே ஒரு நடைமுறை என்னன்னா நம்ம காட்டு யானையை குறிப்பிட்ட இடத்துல இருந்து குறிப்பிட்ட இடத்துக்கு மூவ் பண்ணிடுவேன் என்னோட சக்தியை பயன்படுத்தி நம்ம நினைக்க முடியாது. அவ்வளவு பெரிய விலங்கு நம்ம கூட்டமா இது பண்ணி விரட்டுறது ரொம்ப பெரிய நடக்காத விஷயம். அதனால தொடர்ந்து கண்காணிப்பா கவனமா இருக்க வேண்டும். காட்டு விலங்குகளை குறிப்பா யானைகளை வந்து காட்டுல இருந்து இல்ல விளைநிலத்திலிருந்து காட்டுக்குள்ள விரட்டும் போது காடுகள்ல நம்ம வாகனங்கள்ல போகும்போது யானைக்கான வழிகள்னு ஒரு சில வழிகள் இருக்கும், அவற்றை மறிக்க கூடாது. குறிப்பா காடுகள்ல இருந்து ஒரு சில குறிப்பிட்ட வழிகளை தான் வந்து ரோட கிராஸ் பண்ணி போகும். அங்க நம்ம வந்து வண்டியை கொண்டு நிறுத்திக்கிட்டோ அல்லது யானைகளுக்கு வந்து தொந்தரவு செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம யானைகளுக்கு வந்து உணவுப் பொருட்களை குறிப்பா வாசனை வரும் உணவுப் பொருட்களை வந்து வெளியே திறந்து வைக்க கூடாது. முள்வெளிகள்ல வந்து அதிக அளவிலான கரண்டை கொடுக்க கூடாது. எப்போதுமே நம்ம பாதுகாப்பு தான் முக்கியம் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். நம்மளோட சுய அறிவு அந்த டைம்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்படி இருக்கோ அதை பத்தி நம்ம செயல்படணும். காட்டு யானைகளின் அருகில் போகக்கூடாது, பொதுவாகவே போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஓரளவு ரொம்ப மதம் பிடிச்ச யானைகள் அந்த மாதிரி யானைகள் அருகில போகக்கூடாது.
குடிபோதையோட காட்டுக்குள் செல்லக்கூடாது. சாராய வாசனை நல்லா அது ஸ்மெல் பண்ணும். அதனால வந்து காட்டுக்குள்ள போகும்போது கவனமா இருக்க வேண்டும். யானைகளின் பாரம்பரிய வழித்தடங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரெடிஷனல் எலிஃபென்ட் கார் மூவ்மெண்ட் பாத்வே எல்லாம் என்ன பண்ணக்கூடாது, பிளாக் பண்ணக்கூடாது. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது யானைகளுக்காக விட்டுறணும். குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளை அல்லது கண்கவர் நிறங்களை வந்து அணியக்கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம ஃபிளாஷ்லாம் யூஸ் பண்ணோம்ல, கேமராஸ் அந்த மாதிரி டக்குன்னு ஃபிளாஷ்லாம் யூஸ் பண்ணோம்னா யானைகளுக்கு ரொம்ப எரிச்சல் இருக்கும். புகை பிடிக்கக்கூடாது. இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் வந்து இந்த யானை எளிதில் கவரும். அதை நம்மளை அட்ராக்ட் பண்றதுக்கு வந்துடும். அடுத்து வந்து யானையில காட்டுல மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது அதை நம்ம தேவையில்லாம போய் போட்டோ எடுக்கிறோம்னு சொல்லி அதை தொந்தரவு செய்யக்கூடாது. யானையில காதல் விழும்படியா அவற்றை திட்டக்கூடாது. யானைகள் மீது கோபத்தை வளர்க்கக்கூடாது. யானைகளை பற்றி நிறைய முன்முடிவுகளை நமக்கு இது மாற்றி கொடுக்கும். யானைகள் அருகில் உள்ள பகுதிகளில் இருந்தால் உங்கள் நடைமுறை வேலைகளில் இப்ப வந்து நம்ம கொஞ்சம் மைண்டை சேஞ்ச் பண்ணிக்கணும். குறிப்பிட்ட இடத்துல யானை வருது, நமக்கு குறிப்பிட்ட இடத்துல அந்த வேலை செஞ்சாகணும் அப்படின்னா யானைகள் வரும் தெரியும். அப்ப நம்மளோட டைமை மாத்தணும். அப்படி இல்லைன்னா யானைகள் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம அங்க போய் அந்த வேலையை செய்யலாம். இது என்ன சொல்றாங்கன்னா, யானைகளை காயப்படுத்தும் அல்லது கொல்லும் முறைகளை கடைபிடிக்காதீர்கள். அடுத்து வந்து உயர் சக்தி மின்னழுத்தம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உயர் சக்தி மின்னழுத்தம் கொண்ட மின்வேலை பயன்படுத்தக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கரண்ட் வைக்கணும்னு இருக்கு. அந்த குறிப்பிட்ட அளவு தான் நம்ம வந்து மின்வேலியில பயன்படுத்தி உபயோகப்படுத்தலாம். ஒருவேளை காட்டு யானைகள் நம்ம பயந்து நம்மளை துரத்தி வருதுன்னா நம்ம பயந்து ஒளியும் போது ரொம்ப ஒன்றும் நம்ம இது பண்ண வேண்டாம். பயந்து ஒன்றும் இது பண்ண வேண்டாம். கவனமாக நம்ம சுதாரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். காட்டு யானையோட சவால் விடக்கூடாது. வயல்வெளிகளில் புகுந்து திருட்டுத்தனமா ஏதோ ஒரு சில யானைகள் விட்டு சாப்பிடுது என்றால் ரொம்ப கூட்டமா போய் அவற்றை விரட்ட முயற்சி பண்ணி நிறைய மனிதர்கள் அவங்களோட உயிரையே இழக்கிறாங்க அந்த நேரத்துல. அப்ப வந்து மனித யானை முதல் இன்னும் பெருசா ஆகுது. அப்ப வந்து கவனமாக அந்த சிச்சுவேஷனை கையாளுவதற்கான ஒரு தைரியத்தை நம்ம அந்த டைம்ல நம்ம பெற்றுக்கணும். அப்ப நம்ம யானைகளை பற்றி நிறைய தகவலை தெரிஞ்சிட்டோம்னா இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழ்நிலைகள்ல இந்த தகவல்களும் நம்ம ஏற்கனவே நிறைய பேர் அனுபவங்களும் நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். வீடுகள்ல வந்து கண்கவர் வண்ணங்களை வந்து பூசக்கூடாது. ஏன்னா இவை யானைகளை நேரடியாக கவருது அப்படி சொல்றாங்க. இது வந்து இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு போஸ்டர் எனக்கு ஒருத்தவங்க அனுப்பி வச்சாங்க. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, யானைகளை துன்புறுத்தக்கூடாது, யானைகளுக்கு தேவையில்லாம தொந்தரவு செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாம நம்ம வாழக்கூடிய இடத்துல குப்பை கூழாங்களை கொஞ்சம் வந்து ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா குப்பையில இருக்கக்கூடிய உணவுகளுக்காக கூட ஒரு சில டைம்ல யானை அட்ராக்ட் பண்ணி நம்ம கிராமத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம யானை நடமாடக்கூடிய இடங்கள்ல வந்து நம்ம கால்நடையா கொஞ்சம் போறதை தவிர்க்கணும். ரெண்டாவது, குடிபோதையில நம்ம வந்து யானைக்கு எதிராக நின்று சவால் விடக்கூடாது. யானை இருக்கக்கூடிய இடத்துல நம்மளும் வீடை கட்டி மரங்களுக்கு இடையோ இல்ல மரங்களுக்கு மேலேயோ யானை வருதுன்னு தெரிஞ்ச பிறகும் அது அருகிலே நம்ம வந்து நம்மளோட செயல்பாடுகள் அதிகரிச்சோம் அப்படின்னா யானை மனித முதலுக்கு நேரடியாக அது காரணமா இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வசிக்கூடிய இடத்துல யானை வருதுன்னா பக்கத்துல ஒரு தேனீ பாக்ஸ் வளர்க்கலாம். தேனீனால இருக்கக்கூடிய இந்த ஒரு இதுக்காக பயந்து யானைகள் அதிகமா வருவதில்லை. ரெண்டாவது, மின்சார வேலிகள் உடைஞ்சிருச்சுன்னா அதை டக்குன்னு சரி பண்ணிடலாம். அப்புறம் யானைகள் போகின்ற வழிகளை கொஞ்சம் பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கலாம். அரசாங்கத்தின் மூலமாகவோ இல்ல தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலமாகவோ யானையோட பாரம்பரிய வழித்தடங்களை நம்ம வந்து நிறைய என்ஜிஓஸ் இந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கிறோம், ஆக்டிவிஸ்ட் இருக்கிறோம். அதை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், நம்ம யானை வழித்தடங்களை இன்னும் நம்ம பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகளையும் அரசாங்கமும் பாலிசி லெவல்லையும் நம்ம நிறைய செயல்கள் செய்யலாம். அடுத்து பார்த்தோம்னா, உணவு நம்ம பத்திரப்படுத்தி வைக்கும் போது குறிப்பாக மூடி பாதுகாக்க வேண்டும். நம்ம ஃப்ளோர்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர்ல வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்து, யானைகளுக்கு எந்தெந்த உணவுலாம் பிடிக்காதோ அல்லது யானைகளுக்கு பிடிக்காத உணவுகளை நமக்கு கொஞ்சம் பயிரிட்டு அதை வச்சு நம்ம வருமானத்தை பெருக்கிக் கொள்ளலாம். குறிப்பா காடுகள்ல இருக்கக்கூடிய மனிதர்கள். அடுத்து, யானைகள் அதிகமா வரக்கூடிய அந்த பாதையில இருக்கக்கூடிய கிணறுகள் மற்றும் ஓப்பனா இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் வளங்களை வந்து ப்ராப்பரா மூடி வைக்கிறது மிக சால சிறந்தது. அடுத்து நம்ம வந்து இந்த பகுதியில கடைசிக்கு வந்துட்டோம். பங்களிப்பாளரை மதிப்பிடுதல், மதிப்பீட்டு முறைகள், யானை பற்றிய தகவல்கள் மற்றும் குறு நாடகங்கள். என்ன சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நிறைய வகையான தகவல்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய யானை சம்பந்தமான தகவல்களை மற்றவங்களுக்கு சொன்னாதான் தெரியும். இந்த மாதிரியான அவர்களோட மனநிலையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யானைகளை நம்ம குறைவா மதிப்பிட மாட்டோம். யானைகள் மிகப்பெரிய ஒரு விலங்கு அப்படிங்கிற மாதிரி மதிப்பிடும். அப்போ யானைகள் மேலான நம்மளோட மரியாதையை அதிகப்படுத்தும் போது யானைகளை நம்ம துன்புறுத்த மாட்டோம். அப்ப அதை சொல்வதற்காக நிறைய மக்களுக்கு இந்த யானை பற்றிய விழிப்புணர்வை நம்ம எடுத்துட்டு போறது முக்கியமான ஒரு கடமை. எப்படின்னா, மதிப்பீட்டு முறைகள், யானை பற்றி நிறைய தகவல்கள் அடங்கிய களக்கையேடு மற்றும் குறுந்தகடுகள் மற்றும் சிறு நாடகங்கள், சரிங்களா, போன்றவற்றை அவர்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்கலாம். மிக முக்கியமா இதுல ஒரு விழிப்புணர்வு என்னன்னா, ஆனந்த்குமார்னு சொல்லிட்டு என்சிஎஃப்ல ஒர்க் பண்ற சயின்டிஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, செல்லிடப்பேசி நம்ம மொபைல் போன் பயன்படுத்தி
ஒரு ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டம், சரிங்களா, அது ஒன்று டெவலப் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. வால்பாறை அந்த ஏரியால இருக்கிற யானை கூட்டங்கள் எங்க மூவ் ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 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 டேட்டா பேஸ் மூலமா மெயின்டைன் பண்றாங்க. அது கரெக்டா மெசேஜ் போயிடும், இந்த இடத்துல இன்னைக்கு யானை இருக்குது, இந்த இடத்துல யானை கூட்டங்கள் இருக்குதுன்னு சொல்லி ஏர்லி மார்னிங் அவங்களுக்கு வந்து சீக்கிரமே அவங்களுக்கு தகவல் போய் சேர்ந்துருக்கு. அப்போது அவங்க அந்த மக்கள் ஓகே இந்த இடத்துல இருக்கு, அப்ப நமக்கு இந்த அங்க போக வேண்டாம், நம்ம இன்னைக்கு அந்த வேலையை தள்ளி போட்டுட்டு இன்னைக்கு வேற வேற இடங்கள்ல வேலை செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு ஏர்லி சிக்னலிங் கொடுக்கறதுனால இது ஒரு மிகச்சிறந்த விஷயமா இருக்கு. அதனால மக்களுக்கு கல்வி புகட்டுதல் மற்றும் அறிவியல் தகவல் நுட்ப ரீதியில வந்து மனித முதலுக்கு தீர்வு காணுதல் மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு தீர்வா இருக்கும். இப்ப பார்த்தோன்னா ஆசிய மற்றும் நம்மளோட கலாச்சாரத்துல கூட யானைகள் மிகப்பெரிய அளவுல இருந்திருக்குது பழைய பண்பாட்டுல இருந்து. ஆனா சமீபத்துல பார்த்தோம்னா நிறைய விளம்பரங்களை பார்க்க முடியுது, விளையாட்டுல யானைகளோட லோகோஸ் எல்லாம் பார்க்க முடியுது. நம்ம நிறைய பழமொழிகளா இருக்கட்டும், நம்ம தாவர விலங்குகள் பேர் கூட நிறைய இந்த மாதிரி யானைகள் சம்மந்தமாக இருக்குது. ஸோ நம்மளோட யானைகளோட யானைகளோட என்ன சொல்றது, அதோட அந்த சென்ஸ், யானைகளோட நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளோட உயிரோடய கலந்தது மாதிரி இருக்குது. குழந்தைகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் யானைகள் தான் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட உயிர். அதனால இந்த மாதிரியான யானைகளை பாதுகாக்கிறதுக்கு மனித யானை மோதல் தவிர்க்கிறதுக்கும் ஒரு ஒரு கூட்டு ஒன்றிணைந்த ஒரு விழிப்புணர்வு தான் நமக்கு இப்போதைக்கு தேவை. அதனால இப்ப லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி பாருங்க, ஒரு அறிவியல் ரீதியான முன்னெடுப்பு, இந்த ஹியூமன் எலிஃபன்ட் கோஎக்ஸிஸ்ட் சதர்ன் இந்தியான்னு சொல்லிட்டு இவங்க எடுத்திருக்கிறது வந்து ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு முன்னெடுப்பு. இதை மாதிரி நம்ம இன்னும் நிறைய அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்ம இன்னும் தேடி எடுத்துக்கணும். ஸோ இதோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். எனக்கு நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அவங்க யாருன்னா ஜூ அவுட்டேஜ் ஆர்கனைசேஷன்ல இருந்து கோயம்புத்தூர். அவங்க வந்து ஒரு மனித யானை முதல் பற்றி ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அந்த புத்தகத்துல தான் நிறைய தகவல் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுக்கு என்னோட நன்றி.